கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி உங்களுக்கு எல்லாமே கிடைச்சதா? தேர்டு நீங்க ஃபர்ஸ்ட் மண்டேல இருந்து கிளாஸஸ் எடுக்க எல்லாமே இருக்கா? எனிவேர் இது பிடிஎஃப் கிடைச்சிட்டு மாதாஜி, இன்னும் போஸ்டுக்கு இன்னும் வாங்கல. இவங்க தாரணி மாதாஜி கிட்ட நீங்க வாங்கிக்கோங்க. ஐ திங்க் சரிங்க மாதாஜி. அப்புறமா 2-3 டேஸ் கழிச்சு அவங்க பிஸியா இருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க இப்பயே வாங்கிக்கோங்க மெசேஜ் பண்ணி. ஓகே மாதாஜி, நான் வாங்கிடுறேன் மாதாஜி. சொல்லி வாங்கிக்கோங்க. சரிங்க மாதாஜி. அவங்கதான் கொடுத்தாங்க இது கூட. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनय शलाकये चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वापदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषाभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारूप्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஸோ இன்னைக்கு இந்த செஷன் 3ல உங்களுக்கு வந்து 3-4 ஸ்லைட்ஸ், அதாவது 3-4 ஸ்லோகாஸ் கவர் ஆயிடும். அடுத்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம் நமஸ்காரம் மாதாஜி. ஸோ எல்லாருமே யாரெல்லாம் மெம்பர்ஷிப் பண்ணிருக்கீங்களோ அவங்களுடைய அட்ரஸ் எல்லாமே பக்காவா கொடுத்துருங்க. ஓகே, அந்த அப்ளிகேஷன்ல வந்து கிளியரா எழுதி நீட்டா சைன் பண்ணி அனுப்புங்க. ஏன்னா அங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணீங்கன்னாக்கா உங்களுடைய கார்ட்லயுமே மிஸ்டேக் வரும். சரிங்களா? அப்ளிகேஷன் எது மாதாஜி? அந்த ஃபார்ம் மாதிரி இருக்கிறதா மாதாஜி? எஸ், கரெக்ட். ஓகே, சோ யார் மெம்பர்ஷிப் எடுக்கிறாங்களோ அவங்களுடைய டீடைல்ஸ், அவங்களுடைய சிக்னேச்சர் தான் இருக்கணும். ஓகே, அவங்களுடைய போட்டோ ஒரு சாஃப்ட் காப்பியும் அந்த இதுல வந்து மோகன்தாஸ் பிரபுக்கு எல்லாமே கொடுத்துருங்க. நான் அவர்கிட்ட சொல்லிடுறேன். நான் இன்னைக்கு அவர் மோஸ்ட்லி கிளாஸ் ஜாயின் பண்ணலன்னு சொல்லிட்டாரு. ஸோ இஸ் சம் ஹாஸ்பிட்டல் இஷ்யூஸ்னால. சரிங்களா? ஸோ நல்லா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இன்னைக்கு பக்தி சாஸ்திரியினுடைய செஷன் 3, அதாவது 3வது செஷன்ல வந்து அன்பு பரிமாற்றங்கள், 6 விதமான அன்பு பரிமாற்றங்கள் பக்தர்களுக்கிடையே. அதுக்கப்புறம் வந்து டெவலப்பிங் ப்ராப்பர் ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் டிவோட்டிஸ். எடுத்த உடனே நமக்கு வந்து அந்த பணிவு என்பது வராது இல்லையா? பக்தி பாதையில வந்து நம்முடைய பாவத்தையே மாத்திக்கிறது, அது நம்ம பழக பழகதான் மாத்திக்க முடியுமே ஒழிய ஒரே நாள்ல நம்மளால மாத்திக்க முடியாது. ஸோ பை பிராக்டிஸ் ஒன்லி. ஸோ அதுக்கு நமக்கு என்ன இருக்கணும்? அதாவது ரைட் ஆட்டிடியூட் இருக்கணும். ஸோ அதாவது நம்ம இப்படிதான் இந்த பாவத்தை வந்து நம்ம வந்து இவ்வாறே எடுத்து செல்லணும். பக்தியின் பாவத்தை வந்து அதாவது உள்ளுக்குள்ள இருந்து வரணும் அந்த பாவம். ஸோ வெளியிலேயே மட்டும் எக்ஸ்டர்னலாவே வந்து காட்ட முடியாது, உள்ளுக்குள்ள இருந்து வரக்கூடியது இல்லையா? அது எப்போ வரனாக்கா சாது சங்கத்தோட நாம இணையும் போதுதான் அது அபிவிருத்தி ஆகும். நாம வெறுமனே பௌதிகவாதிகளோட இணைந்திருந்தா கண்டிப்பா அபிவிருத்தி ஆகாது. அதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம படிக்கிறது செஷன் 3. எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு லெசன் 3 and 4, அதாவது 6 விதமான அன்பு பரிமாற்றங்கள் மற்றும் வந்து ஒரு பக்தனுடைய சுபாவம் என்று சொல்லலாம். இல்லை என்றால் அவனுடைய இன்டென்ஷன்ஸ் அப்படின்னா அவனுடைய குறிக்கோள் என்னவா இருக்கும், பக்தனுடைய பாவம் எப்படி இருக்கும்.
சோ பக்தர்கள் இடையில அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் அவங்க எவ்வாறு செயல்படுத்துவார்கள் என்பதை பத்தி எல்லாம் நம்ம இந்த இடத்துல படிக்க போறோம். ஸோ ரீகேப், போன ஸ்லோகங்கள்ல நம்ம என்ன படிச்சோம்? பக்திக்கு 6 விதமான அனுகூலமான செயல்கள், அதே மாதிரி 6 விதமான அனுகூலமற்ற இதெல்லாமே நம்ம போன ஸ்லோகங்கள்ல படிச்சோம் இல்லையா? சோ அதாவது அத்தி ஆகாரா, பிரயாசா இல்லையா, இதெல்லாம் அனுகூலமற்றது. பிரஜல்போ, அதாவது ஜனசங்கம் இல்லையா, அதுக்கப்புறம் லௌல்யம், இதெல்லாம் அன்பேவரபிள் சுச்சுவேஷன்ஸ். பக்திக்கு ஃபேவரபிளா இருக்கிறது 6 விதமான இது என்னதுன்னா சாது சங்கத்தோட இருக்கிறது இல்லையா? ஸோ அதுவும் 6 விதமான செயல்பாடுகள் என்று நாம படிச்சோம். மேலும் நம்ம வாழ்க்கையில அது எவ்வாறு ஒரு நம்ம அன்றாட வாழ்க்கையில் எவ்வாறு அதை உபயோகப்படுத்துறது என்பதையும் படிச்சோம். மேலும் பிரபுபாதருடைய அதாவது இந்த இயக்கத்தினுடைய குறிக்கோள், அவருடைய மனசு இல்லையா, எவ்வாறு இருந்த இந்த இயக்கத்தை அவர் அமைக்கும் பொழுது இல்லையா, சோ இந்த இயக்கம் எவ்வாறு செல்லணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் இருந்தது அவருக்கு இல்லையா. சோ அது எல்லாமே இந்த அதாவது நம்ம இந்த சிக்ஷா பரம்பரை அது எவ்வாறு நம்ம அன்றாட வாழ்க்கையிலையும் சரி எங்கெல்லாம் அதெல்லாம் அப்ளை பண்ண முடியும் என்பதையும் பற்றி நாம படிச்சோம் இல்லையா. இதுதான் போன செஷனுடைய ரீகேப். ஸோ இப்போ நாம 3வது செஷன் என்னென்ன படிக்க போறோம்னா 6 விதமான அறிகுறிகள், அதாவது அன்பு பரிமாற்றங்கள் ஒரு பக்தனுக்கும் இன்னொரு பக்தனுக்கு இடையே இல்லையா. பிரீத்தி லட்சணம், சத்விதா பிரீத்தி லட்சணம், 6 விதமான அன்பு பரிமாற்றங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம படிக்க போறோம் உபதேசாமிர்தத்துல. மேலும் அது எவ்வாறு நம்ம அதாவது இன் அக்கார்டன்ஸ் வித் த காங்கிரிகேஷனல் மெம்பர்ஷிப் அப்படின்னாக்கா நம்ம இந்த கூட்டம் இல்லையா. ஸோ இந்த பக்தர்கள் கூட்டம் என்று பேர், காங்கிரிகேஷன்னாலே கூட்டம். ஸோ இந்த கூட்டத்துல அதாவது இஸ்கான்ல இருக்கக்கூடிய பக்தர்களுடைய கூட்டத்துல இருக்கும்போது நம்ம எவ்வாறு அதெல்லாம் வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில உபயோகப்படுத்த முடியும் இந்த அன்பு பரிமாற்றங்கள் இல்லையா. பிரசாதத்தை கொடுக்கறது, பிரசாதத்தை ஸ்வீகரிக்கிறது, அதே மாதிரி அவர்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கறது, நாமும் பரிசை அவர்களிடத்திலிருந்து பெறுவது இல்லையா. அடுத்து மனதை எல்லார்கிட்டயுமே நம்முடைய மனசை நாம ஓப்பன் பண்ண முடியாது இல்லையா. சோ நமக்கு நம்பிக்கையானவங்க கிட்ட மட்டும்தான் நம்மளை பத்தி அவங்க கிட்ட எடுத்துரைக்க முடியும் இல்லையா. சோ அதே அதுலயே 2 கேட்டகரி, ஒன்று பௌதிகவாதி, இன்னொன்னு அதாவது ஆத்திகவாதி, அதாவது ஏத்திஸ்ட் அண்ட் தீசிஸ்ட் இல்லையா. தீசிஸ்ட் கிட்டதான் நம்ம சொல்ல முடியும், ஏத்திஸ்ட் கிட்ட நம்ம சொன்னோம்னா நம்ம வாழ்க்கையை இன்னும் கரடு முரடா ஆயிடும். ஸோ அதனால ஆன்மீகவாதி கிட்ட நம்ம சொல்லலாம், ஆனா இந்த நாத்திகவாதி கிட்ட நாம சொல்ல முடியாது. இப்படி இந்த அதாவது இன் கான்பிடன்ஸ், அதுவும் அவர்கள்கிட்ட நாம பழகி இருக்கணும், அவங்களும் நம்முடைய ட்ரஸ்ட் வர்த்தில வச்சிருக்கணும், அவங்களும் நம்மள நம்பணும், நாமளும் அவங்கள நம்பணும். அப்படிப்பட்ட ஒரு பக்தர்கள் கூட்டத்தில் தான் நம்முடைய ரியலைசேஷன்ஸ் நாம உணரக்கூடியது எல்லாமே இந்த மாதிரி ஆயிடுது. அது உண்மையிலேயே அது உணர்தலா இல்ல அது கற்பனையா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சில சமயத்துல வேறுபடுத்தி காணவே முடியாது நம்மளால. அப்ப யாராவது ஒருத்தர் நமக்கு ஊர்ஜிதப்படுத்தினால் மட்டும்தான் இது நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸ் பக்தியில அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்றைய கிளாஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது கிருஷ்ண இயக்கத்துக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், கிருஷ்ண இயக்கத்துக்கு பிறகு எப்படி இருந்தோம், ஸோ இப்படி எல்லாவற்றையுமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஈவன் ராதிகா மாதாஜி கூட அந்த அதாவது என்என்டி பிரபுஜி சொன்னாராம், நீ சென்டர்ல இருந்து நீ பகவான சேவி, ஸோ டோன்ட் கோ தட் சைடு அப்படின்னு சொன்னாராம். அப்படிங்கிறது அவங்க நேத்துதான் ரிவீல் பண்ணிட்டு இருந்தாங்க மாதாஜி. ஸோ அந்த சைட்ல போன பிறகுதான் அவங்களுக்கு அந்த ஷாக் அடிச்சு லெக் இதானது அவங்களுக்கு. நியர்லி ஒரு 3-4 months அவங்க ரொம்ப சஃபர் ஆனாங்க. ஸோ அப்படியே ஒரு இது இன்றைக்கு கூட ஐ திங்க் ஷி ஃபீல்ஸ் தட் சம்திங் இஸ் பெண்டிங்ன்ற மாதிரி தான் அவங்க எப்பவுமே பேசும்போது என்னால் அதை புரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்படி அந்த வார்த்தையை நாம அப்ப கேட்டிருக்கணும் இல்லையா. ஸோ எப்பயோ டிவோட்டி சொன்ன மாதிரி ஒரு ஃபீலிங், நீ சென்டர்ல இருந்து பண்ணு இந்த ரிவீலிங் திங்ஸ் அவங்க நேத்து கிளாஸ்ல சொல்லிட்டு இருந்தாங்க மாதாஜி. அது மாதிரி நிறைய பேர், ஈவன் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் கூட பாத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பா தீட்சையா நோ சான்ஸ் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் தான் வரிஞ்சு கட்டி எல்லா வீட்டுல எல்லாம் பர்மிஷன் வாங்கி அப்ளிகேஷன் எல்லாம் போட்டு இல்லையா, ஸோ இன்டர்வியூ எல்லாம் முடிச்சுட்டு இருந்தேன் நான். எனக்கு இனிமே ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது, போனா தீட்சை வாங்கிட்டு வர வேண்டியதுதான்
அப்படின்னு எந்த ஒரு சிரமமே கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அப்படியே ஒரு புயல் அடிச்ச மாதிரி இல்லையா? ஸோ இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா, அதாவது எந்த சமயத்திலுமே எது வேண்டும் என்றாலும் நடக்கும். நாம நினைக்கிற மாதிரி 100% எல்லாமே நடந்து விடாது என்பதையும் நாம புரிஞ்சுக்கணும். 2வது, நமக்கு ஒரு கடினமான ஒரு சூழலை பகவான் கொடுக்கிறார் என்றால் அது நமக்கான பரீட்சை என்பதையும் நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக நம்ம வருத்தப்பட்டு கொண்டு உட்கார்ந்து இருக்கக்கூடாது. நம்முடைய முயற்சியை மட்டும் நாம கண்டிப்பா செய்யணும் இல்லையா? சோ அப்படி முயற்சி செஞ்சு வித்தின் ஒரு 10 நாள் கூட இன்னும் இல்லை. சோ நான் தீட்சை எடுத்துப்பேனா என்னன்னு எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பிரளயமே ஒரு பக்தரால தான் அது ஏற்பட்டது. அதையும் நான் சொல்லணும். சோ அவர் பிசினஸ் பார்த்துட்டு அவர் போயிருந்தா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. சோ அவர் என்ன சொல்லிட்டு போனார், நீங்க தீட்சை எடுத்துட்டீங்கன்னா அவ்வளவுதான், நீங்க மறந்துட வேண்டியதுதான். சோ அவங்க ஃபுல் டைமா போய் டெம்பிள்ல உட்காந்துருவாங்க, அப்புறமா நீங்க அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டாரு அவர். அவர் அப்படி சொல்லிட்டு போன உடனே எங்க பிரபுக்கு ஐயோ அவ்வளவுதான், இங்க நம்ம வீடு என்ன ஆவறது அப்படிங்கிற ஒரு பயம் வந்துச்சு. அதனால நீ தீட்சையே எடுக்க வேண்டாம், நீ என்ன பண்ணிட்டு இருக்கியோ பண்ணு, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டார். இதை நான் என்எல்டி பிரபுஜிக்குன்னு சொல்லவே சோ எல்லாம் ஆல்ரெடி அவர் வீட்டுக்கு கூட வந்தார். மாதாஜி இன்னும் 2 வீக்ஸ் இருக்கு இல்லையா, நீங்க யூல் பி கம்மிங் ஃபார் த தீக்ஷானா வேர் எவர் இட் இஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர். ஸோ அவர்கிட்டயும் எதுவும் சொல்ல முடியாது. ஒன்லி ராதிகா மாதாஜி கிட்ட மட்டும் தான் சொல்லியிருந்தேன். ஸோ எவ்ரி டே இட் வாஸ் அதாவது போய் ஜெகநாதர் கிட்ட ப்ரே பண்றது, அவ்வளவுதான் வர்றது. எப்படி உன்னுடைய வழி விடுறியோ வழி விடுங்க, ஆனா எனக்கு தீட்சை எடுத்துக்கணும். ஏன்னா இந்த வியாசபீடத்திற்கு நான் அவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு நினைச்சேன் அந்த சமயத்துல. சோ ஏன்னா இங்க ஒரு தீட்சை வாங்கினவங்க உட்கார்ந்து சொன்னால் அது பகவானுடைய அனுகிரகத்தோட இன்னும் அபிஷியலா பாத்தீங்கன்னா குரு பரம்பரையினுடைய ஆத்தென்டிசிட்டியோட நம்ம சொல்றோன்ற ஒரு நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கையும் சரி, அதுதான் உத்தமமான செயலும் கூட. வியாசபீடத்துல உட்காருவதற்கு நம்ம தீட்சை பெற்றிருந்தால்தான் தட் இஸ் ஆத்தென்டிசிட்டி. ஸோ அந்த ஒரு இது எனக்கு மனசுல எப்பவுமே உறுத்திண்டே இருந்தது. எனக்கு தீட்சை எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டை விட எதுக்காக தீட்சை எடுக்கணும்ன்றதுதான் அந்த முக்கியத்துவம் தான் இருந்தது. ஸோ இது என்ன இவ்வளவு பெரிய தடைக்கல் ஆயிடுச்சே, டெய்லி இப்படி ஒரு ஒரு என்ன பண்றதுன்னே தெரியாம அப்படி விழிச்சுட்டு, அப்ப நான் சைலண்டா தான் இருந்தேன் நான். ஸோ எங்க பசங்க கூட பரவாயில்லப்பா, அம்மா ஒண்ணு எங்கேயே போக மாட்டா, நீ கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, என் பசங்க 2 பேருக்கு இருக்கக்கூடிய கான்பிடன்ஸ் கூட எங்க பிரபுக்கு இருக்கவே இல்லை. அதுக்கப்புறம் சோ கடைசியில நான் ரொம்பவுமே, அதாவது யாசகம் பெறும் அளவுக்கு நான் பேசின பிறகுதான் சரி போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்படின்னா தீட்சை பெறுவதற்கு அந்த அளவுக்கு நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுண்டு, ஸோ ஐ கிவன் எ ப்ராமிஸ் ஆல்சோ, பிரமாணம் பண்ணிட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், அந்த மாதிரி எல்லாம் எதுவும் செய்யவே மாட்டேன் அப்படின்னு அவருக்கு நம்பிக்கை கொடுத்து அந்த மாதிரி போயிட்டு வந்தேன் நான். இட் வாஸ் சோ கிரிட்டிக்கல். எப்படின்னா அந்த 10-20 நாள் வீட்டுல ஒரு பெரிய காட்டு மழை புயல் தான். எனக்கு பிரச்சனையே இல்லாம இருந்தது. எந்த பக்கத்துல இருந்து பிரச்சனை வந்ததுன்னு எனக்கே தெரியாது. சோ அந்த பிரபுவை ஒரே நாள் தான் நான் பார்த்தேன். இப்ப நான் அவரை கூட நான் தவறு என்று சொல்ல மாட்டேன். அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆல்ரெடி இவர் பயந்த சுபாவத்தினால அதை கேட்ட உடனே இவருக்கு இன்னும் பயமாயிடுச்சு. ஸோ ஜென்ரலி வி ஹாவ் டு டூ சர்வ் டெம்பிள் இல்லையா? ஸோ இவருக்கு என்னன்னா, இப்ப வீட்டுல இருந்து பண்ணிட்டு இருக்கேன், ஸோ அங்க முடிஞ்ச அளவுக்கு செய்யணுமே வழி, நீ 24 மணி நேரம் அங்கேயே போயிட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருந்தது. ஆனா எந்த டெம்பிள்லயுமே அப்படி 24/7 கண்டிப்பா கூப்பிடுறது இல்லை. நம்முடைய ஃபீசிபிலிட்டி, நமக்கு எவ்வளவு முடியும் இல்லையா, அதுக்கேத்த மாதிரி நம்ம அக்செப்டன்ஸ் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. இப்ப ஃப்ரீயா இருந்தா போய் பண்றதுல தப்பே கிடையாது இல்லையா? சோ நமக்குன்னு கடமைகள் இருக்கும்பொழுது அந்த கடமைகளே முடிச்சுட்டு போய் உட்காரதுல தப்பு கிடையாது இல்லையா? சோ வி ஷுட் ஆல்சோ அண்டர்ஸ்டாண்ட். ஸோ வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம ஒரு இந்த சேலஞ்ச் இருந்தாலும் முடிஞ்சு, இது வரைக்கும் கூட என்என்டி பிரபுஜிக்கு தெரியவே தெரியாது நான் இவ்வளவு ஸ்ட்ரகிள் ஆகி இப்படி எல்லாம் பண்ணிதான் தீட்சை வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறதுக்கே அவருக்கு தெரியாது. லாஸ்ட் மொமெண்ட், ஸோ தர்ஸ்டே, அதாவது வெள்ளிக்கிழமை கிளம்பணும். ஸோ வெள்ளிக்கிழமை கிளம்பணும்னா சனிக்கிழமை தான் தீட்சை கொடுத்தாங்க எனக்கு தெரிஞ்சு, கரெக்ட் இல்லையா? ஸோ சனிக்கிழமை தீட்சை, வெள்ளிக்கிழமை இத்தனை மணிக்கு தான் கரெக்டா ஓகே கோஹெட் அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் நான் கூட டிக்கெட் புக் பண்ணல, ராதிகா மாதாஜி தான் புக் பண்ணாங்க. போறதுக்கு வரதுக்கு நம்ம அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் செஞ்சோம் நாங்க. ஸோ அந்த மாதிரி
ராதிகா மாதாஜி வந்து அவங்களுக்கு என்ன லக்குன்னா அவங்க பண்ணவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்து சக் சக் சக்குன்னு அந்த வீக்ல வந்து எல்லாமே முடிஞ்சது. ப்ளஸ் அவங்க பிரபுவும் வந்து அவுட் சைட் கண்ட்ரில இருந்ததுனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு, அவர் அங்க இருந்து சொல்லிட்டாரு அவர். ஸோ அதனால வந்து பிரச்சனை இல்லாம அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க பிரபு டிராவல்ல இருந்ததுனால அப்படி முடிஞ்சது. ஸோ நம்ம எது எப்ப நடக்கும், ஈஸியா இருக்கிறது ஈஸியாவே முடியும்னு நம்ம சொல்ல முடியாது, கடினமா இருக்கிறது வந்து கடினமா தான் முடியும்னு நம்ம சொல்ல முடியாது. இதுல இருந்து ஒண்ணு என்ன தெரியுது, எதையுமே நாம அதாவது டிஸ்போஸ் பண்றது கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் தான் வந்து மார்க்கத்தை வந்து கொடுக்கிறார். அதனால நம்ம முழுமையாக நம்பிக்கை மாத்திரம் அவர்கிட்ட வைக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இருந்தாலே எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வழி நடத்துவார் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த 6 விதமான அதாவது காங்கிரிகேஷனல் மெம்பர்ஷிப் அங்கேயும் வந்து இந்த டெம்பிள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் வந்து அவங்களும் சொன்னாங்க, நான் வேணா உங்க பிரபு கிட்ட வந்து பேசுறேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரசிடென்டோட வைஃப்னு சொன்னாங்க. ஏன்னா தீட்சை வரைக்கும் வந்தாச்சு, ஸோ இனிமே நீங்க போய் எடுத்துக்க வேண்டியதுதான். ஸோ மேபி சம்திங் ஹூ இஸ் தட் பர்சன், யார் வந்து இந்த மாதிரி சொன்னது அப்படிங்கிறதுக்காக அவங்களும் சொன்னாங்க. ஸோ இப்படி நான் பேசிட்டே இருக்கும்போது ரொம்ப நல்ல டைப் தான் அந்த மாதாஜி, அவங்க அப்படி சொன்னாங்க. அந்த மாதிரி நானும் இல்ல நீங்க வந்து பேசுனீங்கன்னா இன்னும் அடியோட வேண்டவே வேண்டாம்னு சொல்லிடுவாரு, கன்வின்ஸ் பண்ணுவாரு, அதனால வேண்டான்னு சொல்லிட்டு எல்லாம் பகவான் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்ட்ராங் ஃபேத்தோட தான் நடந்தது எல்லாமே. ஆனா ஒண்ணு என்னன்னா, நமக்கு நாம எவ்வாறு பக்குவமாக இருக்கணும்ன்றதுக்காக தான் இந்த தீட்சையே இல்லையா. மற்றபடி நம்ம சாமி ஆகிறதும் கிடையாது, இல்லைன்னா ரொம்ப ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்து டூ மச் ஆஃப் ரெகுலேஷன்ஸும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இல்லை, டூ மச் ஆஃப் ரெகுலேஷன்ஸை இக்னோரும் பண்ணக்கூடாது. அதுலயுமே வந்து மிதமா தான் இருக்கணும் நம்ம. இது நம்ம வாழ்க்கையில அப்பதான் வந்து பக்குவமா, அதாவது எழுந்துக்கிறதுக்கும் உட்காரத்துக்கெல்லாம் சாஸ்திரம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி எதை வேணாலும் செய்யறதுக்கு வேணும்னாலும் நம்ம எல்லா சாஸ்திர விதிகளையுமே புறக்கணிக்கவும் கூடாது. ஸோ வி ஷுட் என்ன அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நாம கண்டிப்பா உபயோகப்படுத்தணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். குவாலிஃபிகேஷன் ரிக்வயர்ட் டு யூட்டிலைஸ் எவ்ரிஒன்ஸ் கண்ட்ரிபியூஷன் ஃபார் ஃபர்தர் கிருஷ்ணா கான்சியஸ் இன் ரிலேஷன் டு பிரதிக்னாதி பிரின்சிபல். அதாவது நம்ம அந்த 6 விதமான செயல்களை படிக்கும் பொழுது பார்க்கலாம். ஸோ மேலும் ப்ரீச்சிங் அப்ளிகேஷன் நித்திய சித்தா கிருஷ்ண பிரேமா இந்த மத்திய லீலையில வந்து இந்த ஸ்லோகத்தையும் நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. உங்க சொல்லுங்க இதுல மாதாஜி. உங்க பொசிஷன் தான் நானும் இருந்தேன் மாதாஜி. எனக்கும் கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு டவுட்லயே தான் நானும் இருந்தேன். பட் Okay. குரு கௌரங்கா மசி வித்தின் வீக் எனக்கு கிடைச்சது மாதாஜி. கிரேட் மாதாஜி. ஆனா நம்ம நான் அந்த ரொம்ப ஃபைட் அவங்க மேல இல்ல நமக்கு ஆக்சுவலா நமக்கு இந்த இதுல வந்துட்டா நமக்கு இயற்கையாவே நமக்கு எந்த விதமான ஆசையும் இல்லாம போகுது. அதனால அவங்க பயப்படுறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்ல. கரெக்ட். அதுதான் அவங்களோட ப்ராப்ளமே. நித்திய சித்தா கிருஷ்ண பிரேமா அசாத்திய கபு நயா ஸ்ரவணாதி சுத்த சித்தே கரையா உதயா. அதாவது பியூர் லவ் ஃபார் கிருஷ்ணா இஸ் எட்டர்னலி எஸ்டாப்ளிஷ் இன் த ஆர்ட் ஆஃப். கண்டிப்பா நாம பக்தி பாதையில போகும்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் மீது நம்ம அன்பு மட்டும்தான் மனசுல நிற்கும், வேற எதுவுமே இருக்காது. நீங்க அதை பிராக்டிஸ் பண்ண கடைசியில முதல்ல நம்ம ஆரம்ப காலகட்டத்துல நமக்கு இந்த கஷ்டம் இருக்கு, பகவானே எனக்கு வழி கொடு அப்படின்லாம் நம்ம கேட்டு கூட இருப்போம். அது தப்பு கூட கிடையாது, ஏன்னா நம்ம இன்னும் அஜ்ஞானத்துல இருந்துதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் இல்லையா. ஆனா அதையே நம்ம பகவானுடைய பக்தியை நம்ம வந்து அதாவது கடைபிடித்து கொண்டே வரும்பொழுது இல்லையா, ஸோ அன்றாட வாழ்க்கையில் அதை நம்ம செய்து கொண்டே இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து பகவானே அந்த ஞானத்தையுமே கொடுக்குறார். எதை கேட்கணும் எதை கேட்க கூடாது இப்படிப்பட்ட பக்குவம் எல்லாம் நமக்கு தானாவே வரும். ஒரு காலகட்டம் வரும் பொழுது பௌதிகத்தின் மீது அவ்வளவு ஈடுபாடு இருக்கும். ஆனா அதுதான் ஒரு மனிதனுடைய உண்மையான நிலையாக எதிர்பார்க்கப்படக்கூடியது. இங்க இருக்கிறது எல்லாமே எப்படி ஹோட்டலுக்கு போனா அங்க சாப்பிட்டு பிளேட் அங்கேயே விட்டு கை அலம்பிட்டு காசை கொடுத்துட்டு வரமா இல்லையா. ஹோட்டல்ல இருக்கக்கூடிய பிளேட் மேல நமக்கு என்னைக்காவது ஆசை இருக்கா? கண்டிப்பா கிடையாது. அதை ஒருவேளை நம்ம எடுத்துட்டு வந்துட்டா கூட நமக்கே ஒரு நம்ம ஒரு திருடிட்டு வந்துட்டுமே அப்படின்ற ஒரு ஃபீலிங் உள்ளுக்குள்ளே நமக்கு உறுத்தும் இல்லையா. அதே போலதான் இந்த பௌதிக உலகத்திலயுமே நாம வந்திருக்கக்கூடிய பிரயாணம் கூட. அப்போ இங்க இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்கள் மீது நாம வந்து ஈடுபாடு வந்து வச்சுக்க கூடாது, உபயோகப்படுத்தணும், அதாவது விட்டுட்டு தான் போக போறோம் அப்படிங்கிற தத்துவத்தை உணர்றதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய தலையாய கடமை.
ஆனா அது சாமானியமா அந்த தத்துவத்தை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியறதே கிடையாது. அதனால்தான் அந்த பொருட்கள் மீதெல்லாம் நமக்கு வந்து ஈடுபாடு உண்டு இல்லையா? இப்போ ஒரு ஆஸ்தி வாங்கின பிறகு இன்னொரு ஆஸ்தி வாங்கணும் இல்லையா? ஓ, அந்த மாதிரி ஒரு மனசு வந்துட்டேதான் இருக்கும் நமக்கு. தானாக வர்றது வந்து பகவான் நமக்கு கிருபை கொடுக்கிறார். நம்ம ஒரு வழியில போகணும்னா அதை வாங்கணும் அப்படின்னாக்கா, அதாவது நம்ம நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து அந்த தூண்டுதலே வந்து நம்ம செயல்படுறது வேற. அதன் மேல ஈடுபாடு இல்லாம சரி ஓகே இது ஒரு கடமையா நம்ம செய்யலாமே அப்படின்ட்டு இந்த வழி கொடுத்திருக்காரு, பண்ணி வைப்போம். பிற்காலத்துல ஏதோ ஒரு நன்மையான ஒரு செயலுக்கு அது உபயோகப்படும், அவ்வளவுதான். ஆனா அதன் மீதே அதை அடைஞ்சே தீரணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெறியா நம்ம போய் அலையிறோம் பாரு, அது தவறு. இதை வாங்கியே ஆகணும், இதை செய்தே ஆகணும் அப்படின்னு நம்ம போறோம் பாருங்க, அது தேவையே இல்லை. பௌதீகத்துல நம்ம அந்த அளவுக்கு ஈடுபாடு கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு ஈடுபாடு கொண்டிருந்தால் நாம மீண்டும் ஒரு அந்த கர்ம பந்தனத்திற்கு கூட நாம ஆட்கொள்ளப்படுகின்றோம். அதை நாம கண்டிப்பா தவிர்க்கணும். சோ உண்மையான அன்பு பகவான் மீது இல்லையா, அது எப்பவுமே வந்து எல்லா உயிர் வாழ்கிற ஹிருதயங்கள்ல தான் வந்து நிலை கொள்ளும். அது நித்தியமாக இருக்கக்கூடிய ஒன்று. இட் இஸ் நாட் சம்திங் டு பி கெயின் ஃப்ரம் அனதர் ரிசோர்ஸ் இல்லையா? வேறொரு அதாவது செயலிலிருந்து நம்ம அதை எடுக்கவே முடியாது. நம்ம மனசுதான் அது சொல்லணும் இல்லையா? நம்ம மனசு வந்து தூய்மையான அன்பை வந்து பகவான் மீது வைக்கிறதுக்கு நம்ம மனசுதான் முன்னேறி செல்லணும். அது வேற எந்த இடத்துல இருந்து நம்ம வந்து எடுத்துட்டு வரவே முடியாது. when the heart is purified, சோ அப்ப எவ்வாறு அது நிகழும்னா, இந்த ஹிருதயம் தூய்மையானா மட்டும்தான் அந்த நிகழ்ச்சியே ஏற்படும். சோ இந்த ஹிருதயம் எதனால தூய்மை அடைகிறது? நவவித பக்திஸை செய்யும் பொழுது நமக்கு ஏற்படுகிறது இல்லையா? ஹியரிங், சாண்டிங் அண்ட் திஸ் லவ் நேச்சுரலி, இயற்கையிலே அது வந்து அதாவது அந்த ஹிருதயத்துல இருந்து மலர்கின்றது இல்லையா? சோ அதை நாம கண்டிப்பா தவிர்க்க முடியாது. நித்திய சித்தா கிருஷ்ணா. ஹவு இஸ்கான் ஹாஸ் பின் ஃபெசிலிட்டிங் 6 டைம்ஸ். நம்ம இஸ்கான்ல இது என்ன எந்த மாதிரி வந்து நமக்கு ப்ரொவிஷன் கொடுக்குறாங்க? இந்த மாதிரி 6 விதம். கதாதி பிரதிக்ரானாதி குய்யம் அக்கியதி பிரச்சதி புங்தே போஜயத்தே சைவ சத்விதாம் பிரீத்தி லட்சணம் அப்படின்னு சொல்லியிருக்கு. கதாதி அப்படின்னாக்கா அதாவது யாருக்காவது தானம் கொடுக்கறது இல்லையா? பிரதிகிரானாதி அதாவது நாமளும் வந்து பதிலுக்கு வந்து அவங்க கொடுத்தா ஏதாவது கொடுத்தா வாங்கிக்கிறது இல்லையா? குய்யம் ரகசியம், அக்கியாதி எடுத்துரைக்கிறது, பிரச்சத்தி ஏதாவது கேட்கறது. அதாவது யார் இடத்துல நம்முடைய அதாவது நம்ம விட ஒரு சீனியர் டிவோட்டி கிட்ட தான் நம்ம போய் நம்முடைய ஏதாவது ஒரு ப்ராப்ளமா இருந்தாலும், அதாவது ஸ்பிரிச்சுவலியே, பௌதிகத்துல நம்ம யார்கிட்டயுமே எங்கேயுமே எதுவுமே கேட்க வேண்டாம், அதெல்லாம் பகவான் பார்த்துப்பார், நமக்கு மார்க்கம் கிடைக்கும், அதை அப்படியே செய்துட்டு போகலாம். ஆன்மீகத்துல நமக்கு வழி நடத்துதல் கண்டிப்பா தேவை. நம்ம செய்யறது ரைட்டா தப்பா அப்படின்னு வந்து ஸோ இது ஒரு ரியலைசேஷன் உங்க எல்லாருக்குமே சொல்லணும்னு நினைப்பேன். ஸோ அதாவது போன சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஐ வாஸ் டூயிங் ஹோமம் பண்றதுக்காக, என்ன லாஸ்ட் வீக் 2 நாள் வந்து பிரயாணம் செய்திருந்ததுனால எனக்கு உடம்பு ரொம்பவுமே வந்ததுல இருந்து ரெஸ்டே கிடையாது. ஸோ ரொம்ப அலைச்சலாவே இருந்ததுனால அந்த காலையில அந்த அக்னிஹோத்திரம் இது வந்து பண்ணும் பொழுது ஐ டூ தட், இந்த நரசிம்ம அஸ்துதி வந்து சொல்லிதான் செய்வேன். 2 வாட்டி என் கையில இருந்தே அந்த ஜப மாலை அப்படியே உள்ளே பேகுக்குள்ளேயே விழுந்துடுச்சு. ஸோ அதாவது அப்படின்னா தூக்கம், மந்திரம் சொல்லணும்னாலும் எனக்கு தூக்கம் வருது அப்படின்னா, ஸோ அந்த மாதிரி எந்த சமயத்திலுமே எனக்கு ஆனதில்லை. அப்போ ரொம்பவுமே குரு மகாராஜா தான் நினைச்சிருந்தேன். ஏன்னா எனக்கு இதை எப்படி பண்றதுன்னு தெரியல, ஏன் இந்த மாதிரி ஆகுது அப்படிங்கிற ஒரு இது. பக்தி பண்றோம் இல்லையா, ஏன் இந்த அளவுக்கு தடைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அன்னைக்கு சண்டே எனக்கு ஒரு ஷார்ட், உங்க எல்லாருக்கும் கூட அந்த பிரேயர்ஸ் போட்டிருந்தேன் நான் இல்லையா? நீங்க கிருஷ்ண நாம அஷ்டகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரேயர் ஆக்சுவலி ரூப கோஸ்வாமி அவர்கள் வந்து எழுதியிருக்கிறது. நம்ம நாம ஜபங்களை எல்லாம் நாம அபராதங்கள் இன்றி இல்லையா, நாம அபராத நாம பாஷா, ஸோ இதெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ நாம அபராதுல இருந்து வெளியில வர்றது நெக்ஸ்ட் லெவல் வந்து, அதாவது இன்னும் ப்ரோக்ரஸிவா போயிட்டு இருக்கிறது நாம பாஷா, அதுக்கப்புறம் தான் ருச்சி, நாம ருச்சிக்கு நம்ம போறோம் இல்லையா? இந்த 3 நிலைகள் நாமத்துல நமக்கு இருக்கு, பகவானுடைய நாமங்கள். சோ அந்த ஸ்லோகங்கள் நான் சாட்டர்டே உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன் நான் 10:30க்கு. அதை பத்தி ஒரே நிமிஷம்.
சோ அந்த அந்த மந்திரம் சொன்ன பிறகு நமக்கு வந்து இந்த நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த ப்ராப்ளம்ஸ் இல்லையா, அப்டக்கல்ஸ் எல்லாமே தடைக்கற்கள், நம்ம குரு மகாராஜ் தான் அதை பத்தி சொல்லியிருந்தார். அந்த ஒரு ஃபிளையர் வந்து இந்த டெம்பிள்ல இருக்கக்கூடிய ஒரு சீனியர் டிவோட்டி தான் எனக்கு அன்னைக்கு பாஸ் பண்ணாங்க. அது எனக்காகவே பாஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. அப்பதான் நினைச்சேன், நம்மள மாதிரி எத்தனையோ பேர் இருப்பாங்க இல்லையா. உடல் உபாதைகள் என்று வரும்பொழுது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியறது இல்ல, நம்ம கையில கிடையாது. எவ்வளவு எனர்ஜி இருக்கு அவ்வளவுதான் மாதாஜி, நம்மளால. நான் ஒரு 10 நாளா ரொம்ப கஷ்டப்பட்டேன் மாதாஜி. அப்படியா? அவ்வளவு கஷ்டம், அது வெளியிலயும் சொல்ல முடியாது. அவ்வளவு ஒரு கான்ஸ்டிபேஷன்ல அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டேன் மாதாஜி. அப்ப போய் ஓகே முன்னாடி சனிக்கிழமை போய் டாக்டர்கிட்ட நானே தனியா போனேன் மாதாஜி. டிரைவரை ஓகே. வச்சு போய் பார்த்துட்டு என் பொண்ணும் வர முடியல. பையன் வந்தா அப்ப டாக்டர் இல்ல மாதாஜி. நான் போயிட்டு இப்ப இன்னைக்குதான் கொஞ்சம் பரவாயில்ல மாதாஜி. ஹெல்த் அவ்வளவு கஷ்டப்பட்டேன் மாதாஜி. வெளியில நீங்க கஷ்டம் அவ்வளவு ஒரு அந்த நீங்க சொன்ன அந்த அபானா வாயு ஒண்ணு உடம்புல சுத்துதுன்னு, அந்த அபானா வாயுவே இல்லாம போயிடுச்சு. ஓ அந்த தண்ணி வாயு தண்ணி நல்லா குடிங்க. டாபர் டைம் கான்ஸ்டிபேஷன் சுகர்னால அது எல்லாம் காம்ப்ளிகேட்டட் ஆகி, அதுக்கப்புறம் இப்ப அந்த வாயுவுக்காக ஒரு சின்ன டேப்லெட் பட்டாணி அளவு கூட இல்ல மாதாஜி. அந்த வாயுவுக்கு அந்த வாயு சுழற்சி இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாத்திரை கொடுத்து இன்னைக்குதான் கொஞ்சம் நான் தெளிஞ்சு இருக்கேன் மாதாஜி. 10-15 நாள் சொல்ல முடியாத வேதனை. அது சுகர் பாருங்க, நம்ம உடல்ல ஒரு வாயு பேலன்ஸ் இல்லைன்னாலே நான் நினைச்சிட்டேன் மாதாஜி. அப்ப ஆக்சிஜன் பத்தல, பிராணவாயு இல்ல. இப்ப இந்த அபானா வாயு இல்லாம இது இப்படி கூட ஒரு நோய் வருமா அப்படின்னு நினைச்சிட்டு, அப்புறம் அது எதனால அப்படின்னா அது கரெக்ட் டைமுக்கு சாப்பிடாதனால அந்த கேஸ் எல்லாம் என்னவோ இதாயிடுச்சு மாதாஜி. சுகர் லெவல் முதல்ல ஒண்ணுமே இல்ல, சுகர் நார்மலா இருக்கு. அது சாப்பிட்டுட்டாக்கா ஓவரா ஏறி போச்சு. அது என்னன்னா டைமுக்கு சாப்பிடாததுனால, நீங்க ஏதோ ஒண்ணு அந்த டைமுக்கு சாப்பிட்டுருங்க அப்படி. இப்ப கொஞ்சம் இந்த கிளாஸ் அட்டன் பண்றதுனால கொஞ்சம் சோம்பேறித்தனமா செய்ய முடியாத அப்படியே விட்டுறேன் மாதாஜி. அதனால இவ்வளவு பிரச்சனை மாதாஜி. நீங்க சாப்பாடெல்லாம் ஏஜ்டு பீப்புள் எல்லாருமே அவங்கவுங்க டயத்துக்கு அவங்கவுங்க சாப்பிட்டுறணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். இனிமே யாருக்குமே அந்த மாதிரி ஒரு உடம்புல ஒரு சின்ன ஒரு வாய்வு எல்லாருக்குமே இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ், அதாவது வெளியில சொல்லிக்க முடியாத ப்ராப்ளம்ஸ் கண்டிப்பா வரும். சோ ஆனா நாம கிரேட் கிடையாது, பகவான் தான் கிரேட் இல்லையா நமக்கு. ஆனா அன்னைக்கு நம்ம குரு மகாராஜோட மெர்சி தான் அது. ஐ ஃபெல்ட் சோ ரியலைஸ்ட் ஆக்சுவலி, எஸ் உனக்கு இந்த ப்ராப்ளம். அப்ப நான் ரொம்பவுமே பகவான்கிட்ட வேண்டினேன், வாட் மிஸ்டேக்ஸ் ஐ ஹவ் டன் எனக்கே தெரியல. ஏன்னா உடல் உபாதைன்றது எனக்கு நல்லாவே தெரியுது, உட்கார முடியவில்லை என்பதும் நல்லா தெரியுது இல்லையா. என்னையும் மீறி விழுறது மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ். ஏன்னா ரெஸ்ட்லெஸ்ஸே அந்த மாதிரி, ஆபீஸ்லயும் வேலை, இப்படி வேலை, எல்லா வேலையுமே, ஊரையும் சுத்தணும், அங்கேயும் கடமை பண்ணணும், இங்கேயும் பண்ணணும், எல்லாமே பண்ணணும். எல்லா இடத்துலயுமே நம்ம எல்லா வேலையிலுமே நம்ம, அதாவது தூங்குறது கூட 6 மணி நேரம் கூட கிடையாது பொழுது என்ன ஆகும், சுத்திட்டு முடியாது இல்லையா. கோவிட் வந்த பிறகு எல்லாருக்குமே கோர் ஸ்ட்ரென்த் கொஞ்சம் கம்மி தான். கோவிடுக்கு முன்னாடி நிஜமா இங்க இருக்கக்கூடிய மூட்டையை தூக்கி 25 கிலோ மூட்டையை தூக்கி அந்த பக்கம் போடக்கூடிய அந்த பலம் இருந்தது இல்லையா. கோவிட் வந்த பிறகு நமக்கு அந்த பலமே வந்து குறைஞ்சு போச்சு அப்படி. சோ அப்பதான் நினைச்சேன், நம்ம குரு மகாராஜோட மெர்சி எவ்வளவு. அந்த மாதாஜி அனுப்பிச்ச உடனே நான் நினைச்சேன், நான் என்ன கஷ்டப்பட்டனோ யாருமே கஷ்டப்படக்கூடாது இல்லையா அப்படின்னு நினைச்சுதான் எல்லா குரூப்ஸுமே ஷேர் பண்ணுங்க. நான் அந்த அஷ்டகத்தை தேடி சோ அதை வந்து போட்டேன். அதனாலதான் உங்களுக்கு அந்த அஷ்டகத்தை எடுக்கணும், சோ தட் நாம சோ நீங்க என்ன பண்ணணும், நாம ஜபங்கள் சொல்றதுக்கு முன்னாடி அந்த நாம அஷ்டகத்தை சொல்லிட்டு பகவான் மீது பிரார்த்தனைச்சு கொண்டே நீங்க போக்கஸ்டா உங்களால வந்து பகவானை நினைக்க முடியும். அதை நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு அந்த அதுல வந்து அந்த கான்சென்ட்ரேஷன் நல்லா நிற்கும். ஏன்னா நம்ம இனிமே நாம பாஷையில இருந்து நாம ருச்சிக்கு போகணும். நாம அபராதங்களே இருக்க கூடாது. நம்ம இத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் நாம ஜபம், இன்னும் நாம அபராதத்திலே உட்கார்ந்து இருந்தா அது மிக மிக தவறாகும். நாம அபராதத்துக்கு போகக்கூடாது. ஓகே, சோ அது மாதிரி நம்ம எதையுமே குரு கௌரங்கா அவங்களுடைய மர்சி வந்து எப்படி யாரு ரூபத்துல எங்க வந்து நிக்கும் அப்படிங்கறதெல்லாம் சொல்ல முடியாது. when we are நம்மளுடைய ஹெல்ப்லெஸ் சுச்சுவேஷன்ஸ் வரும் பொழுது ஸ்பிரிச்சுவலுக்கு வந்து கண்டிப்பா வந்து நிற்பாங்க. யார் மூலியமாவது இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா வரும், யார் மூலியமாவது சப்போர்ட் கண்டிப்பா வரும். ஸோ டு ஹூம் வி கேன்
நம்முடைய இதை வந்து யார்கிட்ட நம்ம வந்து ஷேர் பண்ணிக்க முடியும் இல்லையா? கண்டிப்பா முடியாது. சொல்ல முடியுமா? எஸ் எஸ். அதனால ஸ்பிரிச்சுவல்ல வந்து நம்மள நாம வந்து கண்டிப்பா தக்க வச்சுக்கணும். அந்த பொசிஷன் வந்து நம்ம என்னுடைய ரியலைசேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்றது எதனாலன்னா, நீங்க கூட இந்த மாதிரி ஒரு கடினமான சூழ்நிலைகள் எல்லாம் நீங்க எதிர்கொள்வீங்க இல்லையா? அதற்கு ஒரு கான்பிடன்ஸ் உங்களுக்கு வரணும்ன்றதுக்காக தான் நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்றேன். நான் ஜென்ரலி நான் யார்கிட்டயுமே என்னுடைய பர்சனல் எதுவுமே பேச மாட்டேன் நான். ஆனா யூஆர் க்ளோஸ்டு சர்க்கிள்ல இருக்கிறதுனால உங்க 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 கிளாஸ்க்கு மட்டும்தான் நான் எப்பவுமே பேசுறேன். நான் இதோட பாகவதங்களோட கம்மி தான். உங்க லெவல் 5 கிளாஸஸ் மட்டும்தான் ஐ ஆல்வேஸ் ஸ்பீக் அவுட். ஏன்னா இது உங்களுக்கும் ஒரு எக்ஸாம்பிள். யூ ஆர் பீன் சோ மெனி இயர்ஸா நீங்க இந்த ஜபங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கும் கடினமான சூழ்நிலைகள் எல்லாம் வரும். அப்போ உங்களுடைய நம்பிக்கை எப்பவுமே நீங்க தளர்ந்து விடவே கூடாது. லீவ் ஆல் த திங்ஸ். உங்களுடைய முயற்சி கடைசி வரைக்கும் நீங்க செய்யணும். பகவான் கிட்ட வந்து மீதம் இருக்கக்கூடியதை வந்து விட்டுடணும். அவரே பார்த்துப்பார். நீங்க ஒன்லி ப்ரப்போஸ் பண்ணுங்க, பகவான் டிஸ்போஸ் பண்ணுவார். ஓகே, நமக்கு எது நல்லதோ அவர் கொடுப்பார் அப்படிங்கறது அதுல வந்து நம்ம உறுதி கொண்டு இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாம் பொறுத்த வரைக்கும் சோ மச் மாதாஜி. மாதாஜி எல்லாருக்கும் உடைய ஒரு ப்ராப்ளம் தான் மாதாஜி. ஏஜிங் ப்ராசஸ் எல்லாருக்கும் இருக்கு. எல்லாம் வரத்தான் செய்யுது. நம்ம ஒரு நேரம் இருக்கிற எனர்ஜி ஒரு நேரம் இல்ல. பகவானே எனக்கு ஸ்ட்ரென்த் கொடுப்பா, நான் இதுல கண்டினியூ பண்ணணும். அவரை நினைச்சு அந்த சாண்டிங் தான் மாதாஜி எங்களுக்கு எல்லாம் எனர்ஜி கொடுக்குது மாதாஜி. பட் என்ன ஒரு கஷ்டங்களும் ப்ராப்ளம்ஸும் இருக்கு மாதாஜி. அதனால அதுலயே வந்து டிடெக்டட் ஆயிடக்கூடாது மாதாஜி. அதனால நம்ம வந்து we should never leave that. ஹோப்ஸ் மட்டும் என்னைக்கும் விடக்கூடாது. முழு ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இல்லையா? அது இருக்கணும் உங்களுக்கு. கண்டிப்பா இருக்காரு மாதாஜி. அவர் எனக்கு அப்படியே தோணுச்சு மாதாஜி. நான் அந்த சமயத்துல பகவானே எனக்கு ஏதாவது சீக்கிரம் கொண்டு போயிட நான் அப்படி வேண்டிக்குவேன் மாதாஜி. அவ்வளவு ஒரு மனசு விட்டுட்டேன் மாதாஜி. அப்புறம் நானே தெளிஞ்சு நீயே பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி இருந்தாலும் நானே போய் ஆகணும் டாக்டர்கிட்ட. இப்ப நம்ம போய் தான் ஆகணும். நானே டிரைவரை கூப்பிட்டேன் மாதாஜி. போய் எங்க பொண்ணுக்கெல்லாம் ஆச்சரியம், எனக்கெல்லாம் இவ்வளவு தனியா போயிட்டு வந்துட்டேன் நீ. கிரேட். அது எல்லாத்துக்கும் காரணம் பகவானுடைய அருள். குரு வந்தா அவர் எங்க வீட்டுல கேட்பாரு மாதாஜி, நீ எப்படிதான் இருப்பி அப்படின்னு. நெசசிட்டின்னு வந்தாக்க அப்ப நான் எல்லாம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொன்ன மாதிரி அதையே நினைச்சிட்டு சாதிச்சு காமிச்சிட்டேன் மாதாஜி. இப்போ உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல. என்னடி பிரபு மாதாஜி ஒரு நாள் பாகவத கிளாஸ்ல ஃபியர்லெஸ்னஸ் வந்து பற்றி பேசினார் மாதாஜி. நானும் சொன்னேன், வந்து வெரி இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி we have to develop. நமக்கு அதுதான் பயமே இருக்க கூடாது, பயப்படவே கூடாது. நமக்கு அந்த பயமின்மைங்கிறது வந்திருக்கு மாதாஜி. எதுக்கும் பயம் இல்லை. let it come and go அப்படின்றது. ஆமா ஆமா நம்ம பார்த்து. ஆமா. ததாதி பிரதீக். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. thank you very much for ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. thank you. எஸ், நீங்க எல்லாரும் கூட தைரியத்தை விட்டுறக்கூடாது. நீங்க எல்லாரும் கூட வந்து பகவான் மீது பக்தியை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன் நான். ஸோ இங்க நம்ம எல்லாருமே ஒரே நிலையில இருக்கக்கூடியவங்க தான். ஒன்லி உருவங்கள் தான் வேற இல்லையா? ஆனா எல்லாருக்குமே கடினமான சூழ்நிலைகள் தான் நம்ம பார்த்துட்டே வரும் அன்றாட வாழ்க்கையில. ஸோ நம்ம சாதாரண மக்கள் பகவானிடத்துல நம்ம வந்து அவருடைய ஆற்றலை நம்ம புரிஞ்சுக்கிண்டு அவர் மீது நமக்கு நம்பிக்கையை வந்து நம்ம ஸ்ரத்தையை என்னைக்கும் விட்டுறக்கூடாது. அந்த ஸ்ரத்தையை நம்ம வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. ததாதி பிரதிகிரானாதி குய்யம் ஹாக்கியதி பிரச்சதி புங்கே போஜயதே சைவ தத்விதம் பிரீத்தி லக்ஷணம். ஆஃபரிங் கிஃப்ட்ஸ் இன் சேரிட்டி. அடுத்தவங்களுக்கு வந்து நாம வந்து கொடுக்கறது, அதாவது தானங்கள் கொடுக்கறது. மேலும் வந்து நம்ம வந்து தானங்களை பெறுவது, கிஃப்ட்ஸ் எல்லாமே வாங்குறோம் இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம மனசை வந்து இப்ப உங்ககிட்டதான் நான் எல்லாமே சொல்றேன். ஏன்னா பக்தர்கள் கிட்ட தான் நம்முடைய கடினமான சூழ்நிலைகளை சொல்லிக்க முடியும். ஸோ குட் திங்ஸ் இதெல்லாமே நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறது எல்லாமே we can do in confidence. அதாவது ஒரு ஒரு குய்யம் என்றால் கான்பிடென்ஷியல் இல்லையா? சோ ரகசியமாக நாம நம்முடைய இதை எல்லாமே எல்லாரும் முன்னாடியும் போய் நம்முடைய கடினமான சூழ்நிலையை சொல்லிக்க முடியாது. சோ நமக்கு அந்த லைக் மைண்டடா இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் நம்ம பேசுவோம் இல்லையா? அதனாலதான் அது சாது சங்கத்துலதான் நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நமக்கான ஒரு சொல்யூஷன் ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் இல்லையா? மேலும் வந்து
அதே மாதிரி நம்ம கேட்கறது, இதுக்கு என்ன பண்றதுன்னு கேட்கறது, சீனியர் டிவோட்டிஸ் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறது, பிரசாதத்தை வந்து ஸ்வீகரிக்கிறது, பிரசாதத்தை விநியோகிக்கிறது, இதுதான் வந்து ஒரு பக்தர் இன்னொரு பக்தருக்கு செய்யக்கூடிய செயல்கள் இல்லையா. பிரசாதத்தை கொடுக்கறதும் வாங்கறதும் தான் வந்து புங்தே போஜயத்தே சைவ அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் 6 விதமான லட்சணங்கள். இந்த இடத்துல அழகா எடுத்துக்கணும். கிவிங் சேரிட்டி டு த டிவோட்டிஸ் இல்லையா. மேலும் வந்து சேரிட்டியை அக்செப்ட் பண்ணிக்கிறது, இன் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுப்பாங்களே. இப்ப திருமணத்துக்கு போனா கூட நாம வந்து மொய் எழுதுறோம் பௌதிகத்துல, அவங்களும் ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு ஒரு ஸ்டீல் பவுல் ஏதோ ஒண்ணு கொடுத்து அனுப்புறாங்க நமக்கு இல்லையா. தேங்காய் தாம்பூலமாவது கொடுக்குறாங்க இல்லையா. மேலும் ஓப்பனிங் ஒன்ஸ் மைண்ட் டு த டிவோட்டிஸ், நம்முடைய மனசை வந்து பக்தர்கள் கிட்ட மட்டும்தான் நம்மளால ஓபன் பண்ண முடியும். மேலும் எவ்வாறு தத்வித்தி பிரணிபாதேனா பரிபிரஷ்னேனா சேவையா இல்லையா படிச்சிருக்கு இல்லையா. அதே மாதிரிதான் அதை அவங்க கிட்ட வந்து நம்ம சீனியர் டிவோட்டிஸ் கிட்ட வந்து ஒரு குரு என்ற ஸ்தானத்துல இருந்து கொண்டுதான் அவங்க கிட்ட நம்முடைய கடினமான சூழ்நிலைகள் பக்தியில வந்து தடைக்கற்கள் எல்லாம் நம்ம கேட்க முடியும், அதுக்கு சொல்யூஷன் கேட்க முடியும். சோ அதை வந்து இன்கொயரிங் இன் கான்பிடென்ஷியல் இல்லையா, சர்வீஸ் டு த லார்ட், ஆனரிங் பிரசாதத்தை வந்து ஸ்வீகரிக்கிறது, அதே மாதிரி ஃபீடிங் த டிவோட்டிஸ் வித் பிரசாதா. சோ மேலும் ததாதி சேரிட்டி, அதை பத்தி என்ன சொல்றதுன்னாக்கா, an advanced devotee is supposed to spend at least, இதுக்கு எக்ஸாம்பிள் ரூப கோஸ்வாமி அவர்கள் இல்லையா. ரூப கோஸ்வாமி அவர்கள் என்ன செய்தாரு, அவர் அங்க அந்த முகமதியன் இதுல இருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்த பிறகு அவருக்கு வந்தது எத்தனையோ, அதாவது பில்லியன்ஸ்ல தான், அதாவது கோல்டு காயின்ஸ். அதுல 50% என்ன பண்ணாரு, பகவானுடைய சேவைக்காகவும் பக்தர்களுக்காகவும் கொடுத்துட்டாரு. மிச்சம் இருக்கக்கூடிய பாதியில வந்து 50%ல வந்து 25% உறவினர்களுக்கு கொடுத்துட்டார். 25% வந்து ஃபியூச்சர் யூஸ்க்காக வச்சிருந்தார். அததான் சனாதன கோஸ்வாமி வந்து ஜெயில இருந்து தப்பிச்சு வர்றதுக்காக பிரைபா கொடுத்தார் இல்லையா. இப்படி இதுதான் வந்து ததாதி. ஸோ அதாவது வாட் எவர் ஒன்ஸ் இன்கம் 50% should be spent. இது இன்னொரு எக்ஸாம்பிள் கூட நம்ம சொல்லலாம் இல்லையா, கொலவெச்சா ஸ்ரீதர்ன்னு சொல்லிட்டு இல்லையா. அவர் வந்து இந்த தொன்னைகள் எல்லாம் வித்து அதுல வரக்கூடிய வருமானத்துல 50% பக்திக்கு செலவு செய்வார், கங்கா மாதாக்கு பூஜைக்காக செலவு செய்வார். இன்னொரு 50% வச்சுதான் அவர் வந்து குடும்பத்தை நடத்திட்டு இருந்தார் இல்லையா. சோ அப்போ சைத்தன்ய மகாபிரபு வந்து அவர் மார்க்கெட்ல வருவாராம். ஸோ மார்க்கெட்ல அன்றாடம் வந்து பாப்பாராம், அவர்கிட்ட வந்து ஏதாவது வாங்குவார், நெகோசியேஷன் பண்ணி எல்லாம் பேசுவார் போல இருக்கு. அப்ப வந்து உனக்கு என்ன, இவருடைய இந்த பக்தியை மெச்சு உனக்கு என்ன வேணும், பொருள் வேணுமா, எல்லாம் எனக்கு எதுவுமே தேவையில்லை, ஐ எம் ஆல்ரெடி, எனக்கு இருக்கக்கூடியதே செல்ஃப் கண்டெய்ன்டு அப்படின்னு சொல்லி. எனக்கு அந்த 3rd பாயிண்டே எனக்கு ஞாபகம் வரல. ஒண்ணு வந்து அதாவது கணவன் அல்லது மனைவி, இன்னொன்னு வந்து செல்வம், இன்னொன்னு வந்து எனக்கு செல்ஃப் கண்டெய்ன்ல ஞாபகம் வரல. பக்தி மாதாஜி காலையில நான் கேட்டோம் மாதாஜி, ராதிகா மாதாஜி சொன்னாங்களா? சொன்னாங்க. எனக்கு அது மனைவி இது மனைவி அமைவது, செல்வம் அமைது, கணவன் அமைவது, மனைவி அமைவது. எஸ், அதாவது நமக்கு என்ன, இன்னொருத்தர் பக்தி பண்றாங்களே நம்ம அந்த பக்தி பண்ணல. இப்போ என்னுடைய வே ஆஃப் டூயிங் திங்ஸே டிஃப்ரெண்ட் இல்லையா, ராதிகா மாதாஜி பண்ற வேதமே டிஃப்ரெண்ட். இப்ப நாங்க 2 பேரும் கம்பேர் பண்ணி உட்காந்துருந்தா அங்க என்ன நடக்கும், அவங்கள பார்த்து நான் பொறாமப்படுறதும், என்னை பார்த்து அவங்க பொறாமப்பட்டா ஏதாவது நல்ல விதமா இருக்குமா? சோ ஒரு பக்தருக்கு வந்து இவ்வளவு அனுகிரகம் பண்ணிட்டாரே பகவான், நமக்கு எதுவும் இல்லையே, இப்படி நம்ம வந்து கம்பேரிஷனுக்கே போகக்கூடாது. ஓகே, செல்ஃப் கண்டெய்ன்டா இருக்கணும். நாம செய்யக்கூடிய பக்தி முறையில நாம அதுல வந்து பக்குவமா செய்யறோமா அப்படிங்கறதான் பார்க்கணுமே ஒழிய, எந்த அளவுக்கு பக்தி பாவத்தை நம்ம வெளிப்படுத்தி இருக்கோன்றதுதான் முக்கியமே தவிர, எந்த அளவுக்கு வைபவங்களை கொட்டி நம்ம வந்து பக்தி செய்திருக்கோம்னு பார்க்கவே கூடாது இல்லையா. சோ கம்பேரிஷனே பண்ணக்கூடாது ஸ்பிரிச்சுவலி இல்லையா, அது மிக மிக தவறான ஒன்று. இந்த 3லயுமே நமக்கு வந்து செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட் இருக்கணும். அடுத்தவங்களை பார்த்து நாம் என்றைக்குமே பொறாமை கொள்ளவே கூடாது. இந்த 3 விஷயத்துல எது, அதாவது மனைவி அல்லது கணவன் அமைவது, 2வது வந்து செல்வ வளம், 3வது வந்து அருட்செல்வம். அருட்செல்வம் வந்து ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இருக்கும், இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா நம்முடைய கர்ம பலனே வேறுபட்டு இருக்கும் பொழுது ஒருத்தரை போல ஒருத்தர் எப்படி இருப்பாங்க, கண்டிப்பா இருக்க முடியாது இல்லையா. அதனால வந்து அதை அவ்வாறே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும். வாட் எவர் ஒன்ஸ் இன்கம் 50% should be spent on behalf of Krishna and his devotees. That will fulfill the demands of Datati. So அப்பதான் நாம ததாத்தில இருக்கோன்ற அர்த்தம். மேலும் அப்கோர்ஸ் we cannot imitate the activities. சைத்தன்ய மகாபிரபுனுடைய இதெல்லாம் செயல்களை நாம இமிட்டேட் பண்ண முடியாது.
ஆனா நாம எல்லாருமே ஆச்சாரியர்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், காப்பி பண்ணக்கூடாது, ஃபாலோ பண்ணணும். நம்மளால முழுமையா செய்யலைன்னா நம்மளால எவ்வளவு முடியறதோ அவ்வளவு செய்யறதுக்கு நாம வந்து கண்டிப்பா பிரயத்னம் பண்ணணும். We are not powerful enough to enchant the lower animals such as tiger, snakes, cats. But by chanting the holy names of the Lord, we can actually convert many people. அதாவது சைத்தன்ய மகாபிரபு அந்த ஜார்க்கண்ட் காடுகள்ல வந்து நாம சங்கீர்த்தனம் செய்து கொண்டே செல்லும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மிருகங்கள் எல்லாம் கூட ஆடி பாடி நாம சங்கீர்த்தனம் செய்ததாக சொல்லப்படுகிறது. இப்ப நாம போயிட்டு காட்டுல போயிட்டு அதே மாதிரி செய்ய முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா? அவருடைய பக்தி லெவலே வேறு, நம்முடையது பக்தி லெவலே வேறு, அவருடைய காலத்தினுடைய சூழலே வேறு, நம்ம வாழக்கூடிய காலத்தினுடைய சூழலே வேறு. நமக்கு இருக்கக்கூடிய காலத்தினுடைய சூழலுக்கு ஏற்றவாறு நாம் எவ்வாறு பக்தியை வந்து மேன்மையை எடுத்து செல்றது அப்படிங்கறதுதான் நாம பார்க்கணுமே ஒழிய அவர் அப்படி செஞ்சார் அதே மாதிரி நாம செய்யணும்னு நினைக்க கூடாது, அது தவறு இல்லையா? சோ அதாவது சிவபெருமான் நீலகண்டன் ஆனார் இல்லையா, விஷத்தை குடிச்சு. நாம ஒரே ஒரு டிராப் விஷம் குடிச்சா கூட என்ன ஆகும்? ஹாஸ்பிட்டல் எடுத்து போய் நம்மள அட்மிட் பண்ண வேண்டியதுதான். உயிர் பழைப்போமா பழைக்க மாட்டோமானே தெரியாது இல்லையா? சரி, அதனால we should never do whichever has done by the pure devotees பண்ணதெல்லாம் நாம் காப்பி அடிக்கவே முடியாது. ஆனா அவங்க வாழ்ந்து சென்ற அந்த பாதையை வந்து நாம பின்பற்றி செல்லணும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்றதுக்கு நாம பிரயத்தனிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். கண்ட்ரிபியூட்டிங் ஆர் டிஸ்ட்ரிபியூட்டிங் த ஹோலி நேம் இஸ் சப்ளைம். அதனாலதான் நம்ம எல்லாம் இந்த இயக்கமே வந்து ப்ரீச்சிங் இல்லையா? நம்ம இஸ்கான் இயக்கமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சிக்ஷ பரம்பரை தான். சோ நம்மளால முடிஞ்சது எல்லாமே நம்ம அடுத்தவங்களுக்கு கண்டிப்பா எடுத்துரைக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். டிவோட்டி டிஸ்ட்ரிபியூட்ஸ் பிரசாதா, அதாவது பகவானுக்கு நெய்வேத்தியமாக படைச்சதை வந்து நம்ம எல்லாருமே பிரசாதமாக ஸ்வீகரிக்கிறோம். அதை வந்து ஒரு பக்தர் வந்து கொடுக்கும் பொழுது, ஸோ இன் ஆர்டர் டு மெயின்டைன் அவர் ஸ்பிரிட் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் வி மஸ்ட் அக்செப்ட் இல்லையா? அதாவது நாம பக்தி சேவையில இருக்கோம், அதை நாம கண்டிப்பா அதற்கான வேல்யூ நமக்கு தெரியும் இல்லையா? பிரசாதத்தினுடைய மகிமை என்னன்னு தெரியும், அதை வந்து நாம புறக்கணிக்க கூடாது, அந்த பிரசாதத்தை நாம ஸ்வீகரிக்கணும். ஏன்னா பகவானுடைய கருணை வந்து நமக்கு அதன் மூலமாக கிடைக்க பெறுகின்றோம். மேலும் we should also invite pure devotees to our home, offer them prasada and be prepared to please them in all respect இல்லையா? அவங்களை திருப்திப்பட செய்யறதுக்கு நாம கண்டிப்பா பிரயத்தனிக்கணும், நம்ம வீட்டுக்கு அழைக்கணும் தூய பக்தர்களை இல்லையா? அவங்களோட வந்து நம்மளுடைய உரையாடலை நம்ம கொடுக்கணும், நம்ம வீட்டோட பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் நமக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து டெவலப் பண்ணிக்கணும், இப்படிதான் இருக்கணும். ஸோ தட்ஸ் ஹவ் இந்த சங்கம் என்பது அபிவிருத்தி ஆகும். ஸோ லைக் மைண்டடா இருக்கக்கூடிய இந்த பக்தர்கள் வந்து அவங்களுடைய அந்த அசோசியேஷனை வந்து அபிவிருத்தி செய்து கொண்டு போக முடியும். அதுதான் வந்து புங்தே போஜயத்தே சைவ அப்படின்னுட்டு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் ப்ரொடெக்டிங் ஒன் செல்ஃப் ஃப்ரம் மாயாவதிஸ் அண்ட் ஏத்திஸ்ட், கண்டிப்பா இதுல இருந்து நாம தற்பாதுகாப்பு செய்து கொள்ளணும் இல்லையா? நமக்கு எல்லாமே மாயாவாதிகளும் சரி நாத்திகவாதிகளும் சரி, எதெல்லாம் நம்ம வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் பக்தர்கள் தூய பக்தர்கள் வாயில் வழியாக நம்ம கேட்டுட்டே இருந்தாலும் கூட அது இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த தன்மைதான் அவங்க. அப்படிப்பட்டவங்களுடைய உரையாடல்களை நாம கேட்கும் பொழுது நமக்கு கன்ஃபியூஷன் தான் வரும். இங்க ஒரு புறம் நம்ம கேட்டுட்டு இருக்கோம், இதுக்கான வேத சாஸ்திரங்களுடைய ரெஃபரன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாலுமே இன்னொரு புறம் அவங்க சொல்லக்கூடிய அந்த கன்ஃபியூஷன்ல நாம சிக்கிக்கொள்வோம். அதனாலதான் நம்ம வந்து உலகாயுதவாதிகள் செய்யக்கூடிய அந்த சமையலை நாம் உண்டால் யார் சமைக்கிறாங்களோ அந்த குணாதிசயம் வந்து கண்டிப்பாக உண்ணுபவர்களுக்கு வரும். அதாவது சமைப்பவர்களுடைய மனசு வந்து பக்தியின் தரப்பில் இருந்தால் அந்த குடும்பமே பக்திக்கு வந்து கண்டிப்பாக முக்கியத்துவத்தை கொடுத்து அவர்கள் வந்து நன்மையான பாதையில செல்வார்கள். அதனாலதான் ஹோட்டல்ஸ்ல எல்லாம் நம்ம நிறைய வாங்கி சாப்பிடக்கூடாது. ஹோட்டல்ல பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு வேலையாதான் வந்து அந்த இடத்துல செய்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கும் வாழ்க்கையில எத்தனையோ இடர்பாடுகள் இருக்கும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், சங்கடங்கள் இருக்கும். அதனுடைய மன உளைச்சலோட தான் அங்க வந்து சமைப்பாங்க இல்லையா? ஏன்னா அது வந்து வேலை, அவங்களுக்கு சமையல் என்பது வேலை. அம்மாவுக்கு சமையல் என்பது வேலை கிடையாது, அது வந்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்றதுக்காக அம்மா செய்யறான் இல்லையா? அதுக்கப்புறம் நமக்கு பிரசாதமா மாத்தி கொடுக்குறான், அது வேற. அங்கே வந்து பக்தி கொண்டு செய்யப்படுகிறது, இங்கே கடமை மட்டும்தான். அப்படின்னா இது வந்து கடனுக்காக செய்யக்கூடியதாக இருக்கும், அதுல ஈடுபாடும் இருக்காது. அப்படிப்பட்ட உணவை நாம வாங்கி சாப்பிடும் போது நமக்கும் அந்த பாவம் என்பது கண்டிப்பாக உடம்புக்கு உள்ள போகக்கூடிய உணவுடைய தரம் என்னவோ அதனுடைய தரமே நாம நம்முடைய சுபாவத்துல கண்டிப்பா எடுத்துட்டு வருவோம். அதனால்தான் அதே மாதிரி யாரோட நம்ம வந்து இணைந்திருக்கிறோமோ அவங்களுடைய சுபாவமும் நமக்கு கண்டிப்பா வரும். இதுக்கு
பெஸ்ட் எக்ஸாம்பிளா நம்ம சொல்லணும்னா கணவன் மனைவி தான் சொல்லணும். கணவனும் மனைவியுமே வந்து திருமணம் ஆகும் பொழுது வெவ்வேறு விதமான குணாதிசயங்களை கொண்டிருப்பாங்க இல்லையா? ஆனா அவங்களே காலப்போக்குல ஒரு 15-20 வருஷம் கூடவே இருக்காங்கனாக்கா கணவன் கிட்ட இருக்கக்கூடிய சில குவாலிட்டிஸ், அது நன்மையோ தீமையோ மனைவியும் பெற்றிருப்பாள். அதே மாதிரி மனைவி கிட்ட இருக்கக்கூடிய நல்ல தீய பழக்கங்கள் எல்லாமே கணவன் இடத்திலுமே பரிமாற்றம் அடைந்திருக்கும். இது 100%. நான் என்னுடைய ரிலேட்டிவ்ஸ்ல எல்லாமே நான் இதை அதாவது இனிஷியலா இந்த பகவத்கீதை வாசிக்கும் பொழுதே இதெல்லாம் எனக்கு ஒருத்தரையும் அப்பெல்லாம் இனிஷியல் பேஸ்னா வி ஸ்டார்ட் அனலைசிங் இல்லையா? அப்ப ரொம்பவுமே நம்ம வெரி வெரி பேஸ் லெவல்ல தான் இருக்கும். இது இப்படிதானா, இது படிச்சோமே இது இப்படிதானா, ஓகே இந்த பொண்ணு நல்லா தானே இருந்துச்சு, திருமணம் ஆனப்போ ஏன் இப்படி இருக்கு, இப்போ அவருடைய கணவனை மாதிரியே மாறிட்டாளே அப்படின்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படின்னா இது எவ்வாறு பிராக்டிக்கலா நம்ம இதை பார்க்கணும்னா, ஒண்ணு உணவு, இன்னொன்னு சங்கம். இது ரெண்டுமே மனிதர்களுடைய வாழ்க்கையில வந்து பயங்கர இம்பாக்ட் ஆக்சுவலி. அதனால நம்ம யாரோட இணைஞ்சிருக்கோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் என்ன சாப்பிடுறோன்றதும் வந்து மிக மிக முக்கியம். இது ரெண்டு ப்ராப்பரா இருந்தாலே அவனுடைய வாழ்க்கை வந்து நல்ல ஒரு கதியை போய் அடையும். இது ரெண்டுமே வந்து குழப்பமானா அவனுடைய வாழ்க்கை வந்து நன்னிலை அடைவதுன்றது மிக மிக கடினமாகும். அதுதான் Chaitanya Mahaprabhu has forbidden devotees associate even with ordinary men who are too addicted to material sense gratification. மாயவாதிகளை விடுங்க, நாத்திகவாதிகளை விடுங்க, சாதாரண மக்கள் கூட நம்ம வந்து அதிகமாக பேராசை கொண்டவனோட நம்முடைய சகவாசம் இருந்தால் நாம கூட அதே மாதிரி அதே பேராசை கொண்ட அந்த மனசைதான் நாம வந்து அபிவிருத்தி செய்வோம். அதனால ஆசை என்பது பக்தியின் தரப்புல எடுத்துட்டு வரணும். நம்ம நாட் இந்த பௌதீகத்துல கிடையாது. The life of Krishna conscious society is nourished by this. அதாவது கிருஷ்ண கான்சியஸ் இயக்கமே இந்த 6 விதமான செயல்களினால் தான் வந்து வளர்ச்சி அடைந்திருக்கு. அதனால நாம் எல்லாருமே therefore people must be given chance to associate. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். இஸ்கானோட வந்து டிவோட்டிஸ் ஆஃப் இஸ்கான் by simply receive. அதனாலதான் நீங்க எந்த டெம்பிள் போனாலுமே இஸ்கான் டெம்பிள்ல முதல்ல பிரசாதம் கொடுத்துருவோம். பிரசாதம் இஸ் த ஃபர்ஸ்ட் திங். ஸோ when I had a issue ஃபேமிலியில பார்த்தீங்கன்னாக்கா, நானும் அவ்வளோ மெச்சூரிட்டியா இல்லை அந்த சமயத்துல. அப்பதான் இந்த பகவத்கீதையில வந்து ஜாயின் பண்ணேன். இப்போ என்னுடைய பிள்ளைகளும் காலேஜ் ஸ்டார்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த 2 பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நான் பேசுறது அவங்களுக்கு ஏத்துக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது ஒரு நாள் பிரேமா மாதாஜி கிட்ட தான் பேசினேன். நான் பிரேமகிருஷ்ணரி மாதாஜி கிட்ட சொன்னதுக்கு she gave a very nice, அட்லீஸ்ட் ஒரு மீல் உங்க ஃபேமிலி எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடுங்க, that will give you a positive environment and it will. ஏன்னா ஒரு மீல் நம்ம வந்து நம்ம குடும்பத்தோட இணைந்து சாப்பிட்டால் ஒருமுகமாக இருக்கிறதுக்கான அந்த பக்குவம் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாதான் நான் சொல்றேன். நான் ஆக்சுவலி இன்றைய வரைக்கும் கூட என்னால ஒரு மீல் வந்து என்னுடைய நான் எங்க வீட்டுல 4 பேரும் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அந்த டைம் எனக்கு இன்னும் வந்து அமைய பெறவில்லை. ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒரு டைம்ல சாப்பிடுவாங்க, ஒரு சமயத்துல ஒருத்தர் சாப்பிட மாட்டாங்க. இப்படிதான் நான் பார்த்துட்டே இருக்கேன். அவங்க சொன்னதை என்னால இம்ப்ளிமெண்ட் பண்ணவே முடியல. எப்ப பார்த்தாலும் நானும் என்னோட பிரபு வேணா சாப்பிடுறதுக்கு மாதிரி சுச்சுவேஷன் இருக்குமே ஒழிய பிள்ளைங்க அந்த டைமுக்கு கரெக்டா வரவே மாட்டாங்க. ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் வெரி ரேர்லி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஆனா அது செய்தா கண்டிப்பா அந்த குடும்பத்துல வந்து எல்லாரும் ஒன்று போல் இருக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை பெறுவாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து டிவோட்டிஸ் கிட்ட நம்ம பேசும்போது பண்டிகை நாளையிலாவது உட்கார்ந்து எல்லாரும் ஒன்னா சாப்பிடணும். அதுக்கு கூட வரமாட்டாங்கல்ல, ஃப்ரெண்ட்ஸு கால்ஸு இல்லையா, வேலை இதெல்லாம் சொல்லுவாங்க. பிள்ளைங்களே இப்ப அப்படிதான் இருக்காங்க மாதாஜி, ஒன்னும் பண்ண முடியாது. ஜெனரேஷன் இஸ் லைக் தட். ஆனா நாம அதை வந்து கண்டிப்பா அட்ஜஸ்ட் பண்ணி தான் போக வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் இல்லையா? அதனால நம்ம ஒருவேளை உணவை வந்து எல்லாரும் பகிர்ந்து ஒன்றாக உட்கார்ந்து, ஆனா சிறு பிராயத்துல வந்து அது அவங்கள சின்ன பசங்களா இருக்கும்போது நான் நல்லா பண்ணியிருப்போம் இல்லையா? அதுவே ஒரு பொற்காலம் ஆக்சுவலி நமக்கு. இப்போ வளங்கள் பெருகினால் நமக்கு பொற்காலம் இருக்கா இல்லையான்றதெல்லாம் நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். ஸோ இந்த டிஸ்கஷன்ஸ் வந்து நெக்ஸ்ட், அதாவது ஃப்ரைடே நான் கண்டிப்பா இந்த 3மே நம்ம குரூப் எக்ஸசைஸ் அன்னைக்கு பண்ணலாம். ஓகே, ஒன்லி இப்ப நான் ஸ்லைட்ஸ் மாத்திரம் முடிச்சிடலாம். 5th, கிருஷ்ணேதி யஷ்ய கிரிதம் மனசேந்திரியத்தே திக்ஷாஸ்தி சே பிரணதாபிஷ்டா பஜந்தம் ஈஷம் சுஷ்ருயாய பஜனா விஜானம் அனன்யம் அன்யா நிந்தாதி சூன்ய ஹிருதயம் இப்சித சங்கலப்யதே. சோ இந்த ஸ்லோகம் இப்ப நம்ம பார்க்க போற ஸ்லோகம் என்னன்னா, எப்படி நாம வந்து அந்த அதாவது நம்முடைய சுபாவத்தை வந்து
பக்குவமான முறையில எடுத்து செல்வது பக்தி சேவைக்கு அப்படிங்கறத பத்தி சொல்றதுதான் இது. ஒன் ஷுட் மென்டலி ஹானர் த டிவோட்டி ஹூ சாண்ட்ஸ் த ஹோலி நேம் ஆஃப் கிருஷ்ணா. அதாவது மனதளவுல ஒருத்தர் இப்ப பிரேமா மாதாஜி வந்து உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்காங்க, ஜபம் பண்ணிட்டு இருக்காங்க, நான் அந்த பக்கம் போறேன், அவங்கள வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது இல்லையா? நீ ரெஸ்பெக்ட் பண்றது வெளியில காட்டலனாலும் பரவாயில்ல, ஆனா மனதளவிலேயே வந்து we should respect the devotee who is already chanting the மகா மந்த்ரா. சோ அந்த ரெஸ்பெக்ட் மனசளவுல இருந்து வரணும் அந்த பாவம் என்பது. One should offer humble obeisances to the devotee who has undergone spiritual initiation. தீட்சை வாங்கினவங்களுக்கு வந்து நாம மனஸ்பூர்த்தியா அவங்களுக்கு வந்து வந்தனங்கள் நமஸ்காரங்களை கண்டிப்பா ஏன்னா தீட்சை பெறும் பொழுது அவர்கள் வந்து குருவினுடைய பரம்பரால போய் சேர்க்கிறாங்க இல்லையா? அந்த அனுகிரகத்திலிருந்து வரும் பொழுது கண்டிப்பா they are purified. அபிஷியலி அவங்க வந்து ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல வந்து இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நாம கண்டிப்பா வந்தனங்களை தெரிவிக்கணும். அண்ட் என்கேஜ் இன் வர்ஷிப்பிங் த டிடி வர்ஷிப் பண்றவங்களுக்கும் நம்ம அந்த மரியாதைகளை கொடுக்கணும். அண்ட் ஒன் ஷுட் அசோசியேட் வித் அண்ட் ஃபெய்த்ஃபுல்லி சர்வ் த பியூர் டிவோட்டி. தூய பக்தரோட அவரோட நம் சம்பந்தத்தையும் வச்சுக்கணும், அவருக்கு திருத்தொண்டும் புரிய வேண்டும். who is advanced in undeviated devotional service. அதாவது அன்டிவியேட்டட்னா அதாவது எந்த ஒரு பிழை இல்லாம இல்லையா பக்தி தொண்டில வந்து முன்னேறி சென்று கொண்டிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பக்தருக்கு நாம திருத்தொண்டு கண்டிப்பா செய்யணும். அண்ட் whose heart is completely devoid of propensity of to criticize. அடுத்தவர்களை பாத்தீங்கன்னாக்கா அதாவது கால் இழுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் நக்கல் பண்றது, அந்த மாதிரியான செயல்கள் நாம் என்றைக்கும் செய்யவே கூடாது. அது ஹியூமரா நினைக்கலாம், காமெடின்னு நினைப்போம் நம்ம, ஆனா உண்மையிலே காமெடி பண்ணவே கூடாது. அது நல்லதோ கெட்டதோ we should never criticize people. சோ அதனால அப்படிப்பட்ட ஒரு உள்ளத்தோட நம்முடைய அசோசியேஷன் கண்டிப்பா இருக்கணும். இதுல ஒன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்க, ஒண்ணு வந்து மனதளவுல வந்து நாம அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், யாருக்கு? பகவானுடைய புனித நாமங்களை சொல்பவர்களுக்கு. இரண்டாவது வந்து தீட்சையை பெற்றவர்களுக்கு நாம கண்டிப்பாக வந்தனைகளை செலுத்தணும். மூன்றாவது வந்து அதாவது டிடி வர்ஷிப், அதாவது அர்ச்ச விக்கிரக வழிபாடு செய்பவர்களுக்கு நாம கண்டிப்பா நம்முடைய நமஸ்காரங்களை தெரிவிக்கணும். அதோட நாம் யாரோட வந்து நம்ம சம்பந்தத்தை வைத்துக் கொள்ளணும், எப்பொழுதுமே வந்து தூய பக்தரோட நம்முடைய சம்பந்தத்தை கண்டிப்பாக வைத்துக் கொள்ளணும். சோ தூய பக்தர் என்பது யாரை குறிக்கின்றது? குருவினிடத்தில் சாதுக்களை சொல்லலாம். சாதுதான், அதான் சாது சொல்லலாம். குரு ஸ்தானத்தில் இருப்பவர்களோட நம்முடைய சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். இது 4. அடுத்து வந்து எந்த ஒரு அதாவது டீவியேஷனே இல்லாம தூய பக்தி சேவையில வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்பவர்களோட நம்முடைய சம்பந்தம் கண்டிப்பாக இருக்கணும். மேலும் இந்த மாதிரியான பாவத்தை நாமளும் வந்து பெறுவோம் இல்லையா? சோ மேலும் வந்து நம்ம அதாவது யாரையுமே வந்து அவதூறு மட்டும் சொல்லக்கூடாது, கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது இல்லையா? ஏளனம் செய்வது, இத்தகைய செயல்கள் எல்லாமே நாம விடணும். சோ இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் விடும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்முடைய பக்தியினுடைய பாவம் வந்து அபிவிருத்தி நல்ல ஒரு நிலைக்கு வந்து முன்னேறி செல்லும். சோ அடுத்தவங்களை வந்து அவதூறு சொல்வதோ கிண்டல் பண்ணுவதோ செய்யக்கூடாது, கேலி கூத்தாடுறது செய்யக்கூடாது. இந்த பண்பை நாம வளர்த்துக்கணும். அடுத்து வந்து பக்தி சேவை செய்யும் பொழுது ஒரு தவறு இழைக்காமல் செய்யறதுக்கான மார்க்கத்துல நம்மள இட்டு செல்லணும். மேலும் வந்து குருவுக்கு ஒரு தூய பக்தருக்கு திருத்தொண்டு புரியணும் இல்லையா? அடுத்து வந்து அர்ச்ச விக்கிரக வழிபாடு செய்யணும். 4வது வந்து நம்ம 5வது வந்து தீட்சையை பெறணும். அடுத்து வந்து அப்படி தீட்சையை பெற்றவங்களுக்கும் நாம மரியாதைகளை வந்து கொடுக்கணும். அடுத்து வந்து மனதளவுல வந்து யார் சொல்கிறார்களோ பகவானுடைய நாமங்களை வந்து சொல்கிறார்களோ அவர்களுக்கு நாம நமஸ்காரங்களை தெரிவிக்கணும். இத்தனை குவாலிட்டிஸை நாம டெவலப் பண்ணோம்னாக்கா கண்டிப்பா நாம the attitude towards the pure devotional serviceக்கு நம்ம தயாராயிருப்போம்னு அர்த்தம். சோ ஒருவருடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கணும் பக்தி சேவையில என்பதுதான் அந்த ஸ்லோகத்துல வந்து திருஷ்டை ஸ்வபாவ ஜனிதைர் வபுஷாதோஷைர் நா ப்ராக்ருதத்வம் இஹ பக்தயா ஜனஸ்ய பஷ்யேத் கங்காம் பாஷம் நா கலோ புத்புதா பிரேமித் அங்கைர் பிரம்மா திரவத்வம் அபகச்சதி நீரா. அதாவது இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன எடுத்துரைக்கின்றது என்றால், பீங் சிச்சுவேட்டட், அதாவது கிருஷ்ண உணர்வில் இருந்து கொண்டு ஒரு தூய பக்தர்
அதாவது எதை அடையாளம் காண்பார்? ஆன்மாவை தான் அடையாளம் காண்பார், உடலை அடையாளம் காண மாட்டார். இந்த பௌதீக தளத்துல இருந்து நோக்கவே கூடாது, ஆன்மீக நோக்க வேண்டும். ஜஸ்ட் 5 minutes ராதிகா மாதாஜி. Ma'am, take your time, ma'am. Radhika, suddenly Mataji aitana. Sorry, no problem. Parallel. Ma'am. Students will be coming, so just keep them on hold, ma'am. Take your time. Hare Krishna. Okay, okay. I made you co-host so that nanu. Sure, ma'am. Default, I'll be the host. Yeah. Look at is having a body born in a low family. அதாவது indeed one should overlook a devotee's body. அதாவது தாழ்வான ஒரு குலத்தில் பிறந்தாலும் அங்கே பக்தியினுடைய பாவத்தில் இருக்கும்போது அவரை உயர்வான ஸ்தானத்தில் வந்து சேரணும் இல்லையா? எவ்வாறு நம்ம உடுப்பி கிருஷ்ணா இல்லையா, உடுப்பி கிருஷ்ணர் வந்து திரும்பிட்டார். யாருக்காக திரும்பினார்? எந்த பக்தருக்காக திரும்பினார்? அவர் வந்து சொல்ல முடியுமா? சொல்லியிருக்கேன் மாதாஜி. கனகதாசருடைய அவருடைய பக்திக்காக பகவானே திரும்பிட்டார். சோ அவர் வந்து ஒரு அதாவது பிறப்பினால் வந்து லோவா இருக்கக்கூடிய ஒரு ஒரு சொசைட்டில பிறந்தவர். அதனால அந்த காலகட்டத்துல வந்து அந்த மாதிரி கேஸ்ட் இருக்கிறவங்கள வந்து டெம்பிள்குள்ளேயே விட மாட்டாங்க. ஆனா அவருடைய பக்தி, பகவான் மீது இருந்த அவருக்கு இருந்த பிரேமை, அவர் பாடின பாடல்களால் வந்து பகவானே அந்த ஜன்னல், நம்ம இப்ப போனா கூட அந்த ஜன்னல் வழியாதான் பகவானை நம்ம சேவிக்கிறோம் இல்லையா, உடுப்பி கிருஷ்ணாவை. சோ அந்த மாதிரி வி ஷுட் நெவர் டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடாது. அவர் வந்து ஒரு தாழ்வான குடும்பத்துல அவர் பார்ப்பதற்கு வந்து அதாவது ரொம்ப கலரா இல்லாம கருப்பா இருக்காரே அப்படின்னு நினைக்கிறது இல்லையா. மேலும் அந்த உடல் அமைப்பு கூட பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஒரு நார்மலான மனிதர் மாதிரி இல்லையே, பாக்குறதுக்கே அருவருப்பா இருக்காங்களே அப்படின்னு நினைக்கலாம். இல்ல உடல்ல வந்து ரோகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வியாதி இருக்கக்கூடிய தன்மை இருக்கலாம். இப்படிப்பட்ட இதெல்லாம் இருந்தா கூட அங்கே வந்து நான் பாடிலி பிளாட்ஃபார்ம்ல பார்க்கவே கூடாது. பக்தியில வெறுமனே ஆன்ம நிலையில இருந்து பார்க்கணும். அவருடைய பக்தியினுடைய லெவலை நம்ம வந்து நோக்க வேண்டும். ஆர்டினரி விஷன், நமக்கு எல்லாம் பௌதீக அதாவது மெட்டீரியலிஸ்டிக் வியூ தான் நமக்கு எல்லாருக்குமே இல்லையா. சோ பட் despite such seeming defects, the body of a pure example நம்ம சனாதன கோஸ்வாமி இது நம்ம சொல்லலாம் இல்லையா. அவர் வந்து சைத்தன்ய மகாபிரபுவை வந்து பார்க்கும் பொழுது ஜஸ்ட் 10 minutes சைத்தன்ய மகாபிரபு வந்து ஜெகநாத்புரியில பார்க்க வரும்பொழுது அவர் நார்மலா டெம்பிள் வரக்கூடிய அந்த ரூட்ல வரவே இல்லையா பகவான பாக்குறதுக்கு, மகாபிரபு பாக்குறதுக்கு. அவர் அந்த என்னது கடலோரத்திலேயே அந்த மணல்லே வந்து அவ்வளவு கூடிய வெயில். ஏன்னா அவர் அந்த காட்டு வழியா பிரயாணம் செய்து வரும்பொழுது அவர் உடல் எல்லாமே வந்து அதாவது ஸ்கின் இது இஷ்யூ வந்துருச்சு அவருக்கு. அதனால அந்த ஸ்மெல்லு இதனால வந்து அங்க போய் எத்தனையோ பக்தர்கள் வந்து பகவானை சேவிக்க போவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மத்தியில போய் நம்முடைய இந்த துர்நாற்றமா இருக்கக்கூடிய இந்த போகக்கூடாதுன்னு நினைச்சுட்டு வந்து அந்த கடலோர பகுதியிலேயே நடந்து ரொம்ப தூரமா நடக்க வேண்டி இருக்கும். கிட்டவே போய் வந்து பார்க்கக்கூடிய அந்த நிலை விட்டு தூரமாக வந்து சுத்தி வந்தாராம். சோ அந்த அளவுக்கு ஒரு தூய பக்தருடைய குவாலிட்டி. ஆனாலும் பகவான் அதாவது சைத்தன்ய மகாபிரபு அவருடைய அந்த ஹையர் குவாலிட்டி நினைச்சு ரொம்ப பேரானந்தம் கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள்ஸ் ஆக்சுவலி. த பாடி ஆஃப் த பியூர் டிவோட்டி வந்து என்றைக்குமே அதாவது வெளிப்புறமா நம்ம பார்க்கும்பொழுது அது வியாதியா இருக்கலாம், ஆனா ஆத்ம ரூபத்துல அவங்க வந்து மிக மிக தூய்மையானவர்கள் என்பதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அது எக்ஸாக்ட்லி லைக் கங்கையின் புனித தன்மைக்கு நாம கங்கை நீரை தான் சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு புனிதமான நீர். ஃபார் எக்ஸாம்பிள் கங்கை நீர் வந்து புதிய நீர் மழை பெய்யும் போது என்ன ஆகும்னா எல்லாம் இருக்கக்கூடிய மண்ணு எல்லாமே அடிச்சிட்டு வரும். அந்த அதாவது அந்த நீரினுடைய கலரே பாத்தீங்கன்னாக்கா வித் அந்த மண்ணோட கலந்து அந்த மண் கலர்ல தான் நீரே இருக்கும். அதுக்காக கங்கை நீர் வந்து தூய்மையற்றதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? அதுவே வந்து சில நாட்கள் வந்து மழை நின்று பாத்தீங்கன்னாக்கா அது தெளிவான பிறகு பாத்தீங்கன்னா கிளியரா இருக்கும் அந்த தண்ணி இல்லையா. அது போலதான் நம்ம வந்து அதுல எல்லாமே கலந்து வரும். ஆனாலும் கங்கை நீர் என்றைக்குமே வந்து கலங்கம் அடைவது கிடையாது. இந்த ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையா. சோ பக்தியிலையும் இந்த ஆன்மீகத்திலையும் யார் ஒருவர் வந்து மேல்நிலை அடைஞ்சிருக்காரோ அவர் வந்து சோ இந்த கேஞ்சஸ் வித்தவுட் கண்டிஸ் நமக்கு வருது. எனக்கு எப்பவுமே இப்ப இந்த பக்திக்கு வந்த பிறகுதான் ஐ டோன்ட் மைண்ட் ஆக்சுவலி.
சோ முதல்ல போகும்பொழுதே அங்க அந்த தண்ணி கிளீனா இருக்கா அப்படின்றது மட்டும்தான் நான் பார்ப்பேன் நான். சோ அந்த மாதிரி தட்ஸ் த மென்டாலிட்டி நமக்கு எல்லாருக்குமே. ஏன்னா அங்க நம்ம வெளிப்புறமா அது சுத்தமா இருக்கான்றத பாக்குற ஒண்ணுதான் நம்ம இந்த புறக்கண்களால பார்க்க முடியும். ஆனா அந்த தண்ணியினுடைய மேன்மையை பற்றி புரியும் பொழுது அந்த தண்ணியினுடைய கலரை பத்தி நம்ம கண்டிப்பா பார்க்க இல்லையா. நம்முடைய பாவமே லோ லெவல்ல இருந்தது. நமக்கு அதனுடைய மேன்மையான தன்மையை புரிந்து கொள்ளக்கூடிய புத்தி குறைவாக இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த தண்ணியினுடைய வேல்யூ நமக்கு தெரியவே தெரியாது. வி ஷுட் see the value of that இல்லையா, நாட் பை த இந்த எக்ஸ்டர்னல் விஷன்ல வச்சு நம்ம அதை கண்டிப்பா எடை போடக்கூடாது இல்லையா. மனிதருடைய தன்மை. சோ நான் இதை வேணா நான் நெக்ஸ்ட் கிளாஸ்ல இன்னொரு 2-3 ஸ்லைட்ஸ் இருக்கு, நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம். ஓகே, சோ பண்ணிட்டு நெக்ஸ்ட் கிளாஸ் ஃப்ரைடே வந்து நீங்க 4 o'clock நம்ம கிளாஸ் வச்சுக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் ஷேரிங். நான் ராதிகா மாதாஜி கிளாஸ் எடுத்துக்கிட்டோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. வஞ்சகல்பதாருபிய கிருபா சிந்துபிய பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. ஃப்ரைடே கண்டிப்பா நம்ம